ஃப்ரிட்ஜ் விக்கிற விலை 20,000 ரூபாய். அத்தனை கார்டுகளுக்கும் ஃப்ரிட்ஜ் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு எடப்பாடியார். 2 கோடிக்கும் அதிகமான கார்டுகளுக்கு ஃப்ரிட்ஜ் தர போறோம். நல்லாட்சியில எல்லாமே நல்லது தாங்க நடக்கும் அப்படின்னு இரட்டை இலை சின்னத்துக்கு வாக்களிங்க அப்படின்னு திரு MC சம்பத் அவர்கள் பேசிய தெரிவிக்க விட்ட பேச்சு. ஒரு ஃப்ரிட்ஜோட விலை 20,000 ரூபீஸ். 2 கோடியே 10 லட்சம் கார்டுக்கு கொடுக்கணும் ஃப்ரிட்ஜ். போற இடம் எல்லாமே மக்கள் அவருக்கு ஏகோபித்த வரவேற்பு கொடுத்ததோடு மட்டும் இல்லாம அவர் பேச்சுக்கு செவிசாச்சு சொல்ற ஒவ்வொன்றத்தையுமே ரொம்ப பொறுமையா கேட்டிருக்காங்க. நல்லாட்சினா அது எடப்பாடியார் தான், எடப்பாடியார்னா அது நல்லாட்சி தான் அப்படிங்கிற மாதிரி உங்களால் நான், உங்களுக்காகவே நான் அப்படிங்கிற தாரக மந்திரத்தை மக்கள் கிட்ட பலமுறை எடுத்து உரைச்சிருக்காரு திரு MC சம்பத் அவர்கள். உங்களுக்கு பழக்கப்பட்டவர், உங்களுக்கு நன்கு அறிமுகமானவர், உங்களோடு துணை நின்றவர். இந்த அடிப்படையில் வாக்களிக்க வேண்டிய சின்னம் ரெட்டல. செல்லும் இடமெல்லாம் தன் தொகுதியில அவருக்கு ஏகோபித்த ஆதரவும் வரவேற்பும் கொடுத்திருக்காங்க மக்கள். எடப்பாடியாரோட நம்பிக்கை விசுவாசியா வலம் வரக்கூடிய திரு MC சம்பத் அவர்களோட வாக்கு சேகரிப்பு பலரையுமே ஈர்த்திருக்கு.